இந்த வீட்டுக்கு சம்ப் மோட்டர் சின்ன மோட்டர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ அந்த சம்ப் மோட்டருக்கு தேவையான பொருள் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். 1 இன்ச் பேர் நிப்பிள், ஜிஏ பேர் நிப்பிள், 1 இன்ச் ஜிஐடி, 1 இன்ச் எம்டிஏ, 1 இன்ச் வால்வு, 1 இன்ச் எல்போ, 1 இன்ச் லாங் கப்ளிங்கு, அது மோட்டரோட எல்லாங்கில். இப்போ எப்படி செட் பண்ணுற அஸ்மெல் பண்ணுறது, இப்போ மோட்டர் கீழே வச்சு நம்ம அஸ்மெல் பண்ணிக்கலாம். அதில் நூல் சுற்றிக்கிங்க, அப்போ தண்ணி லீக்கேஜ் ஆகாமல் இருக்கும். நூல் சுற்றிங்க. முதல்ல டெலிவரியில் அந்த இது பேர் நிப்பிள் ஏற்றணும். டெலிவரியில் பேர் நிப்பிள் ஏற்றி டீ போடணும். ஏன்னா டீ எதுக்குன்னா தண்ணி ஊற்றுறது, நாளைக்கு ஏர்லாக் எடுக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கோசம் இந்த டீ போடுறோம். இப்போ அதுக்கு மேலே எம்டிஏ ஏற்றணும். எம்டி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த வால்வு போடுறதுக்கோசரம் எம்டிஏ போடுறோம். எம்டிஏ ஃபுல்லாக டைட் பண்ணிக்கணும். நூலுகள்னா டெஃப்லான் டேப் அடிச்சுக்கலாம். இப்போ இன்னருக்கு இது எதுக்கு மோட்டர் அங்கேயே வச்சு அசம்பிள் பண்ணாமல் நம்ம கீழே வச்சு அசம்பிள் பண்ணிக்கிறோம். நூல் போட்டோம்னா நமக்கு ஃபிட்டிங் கொஞ்சம் ஏறாது. ஆனால் டெஃப்லான் போட்டோம்னா ஃபுல் ஃபிட்டிங் ஏறிடும். ஸோ நமக்கு தண்ணி லீக்கேஜ் ஆகாது. நம்ம கிளாம்ப் செட் பண்ணுறதுக்கோசரம் மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். சாம்சங் மோட்ரு இது 1 HP. இது மோட்டரோட எல்லாங்கில் வந்து முதல்ல நம்ம மார்க் பண்ணிக்கணும். வை போகிறேன்.
நான் அவனை வேலை செய்யணும் சொல்கிறேன். டெலிவரி பைப்பு லிங்க் இது நேராக டேங்க்குக்கு தான் போகுது. स्टेट बार पाइप அந்த பல்ப் தூக்கு மேல லைட்டா தூக்கு போதும். இந்த வால்வு எதுக்குன்னா ஏர் லாக் ஆகிடுச்சுன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு இந்த வால்வு. ஜெட் மோட்டராக இருந்தாலும் சரி, 3ஆம் பிளாக் மோட்டராக இருந்தாலும் சரி, கம்பல்சரி வால்வு போடணும். எல்லாமே ஏர் லாக் ஆகிடுச்சுன்னா நம்ம வால்வு ஈஸியாக போட்டால் தான் திறக்க முடியும். இது சிம்பிளான ஒரு சாதா சம்பு மோட்டர் 1 HP. நம்ம வீடுங்களுக்கு 1 HP மோட்டர் தான் எடுக்கணும். ஏன்னா ஒரு 1 HP தான் கரெக்டாக இருக்கும். ஆஃபீஸ் போட்டோம்னா ஆஃபீஸ் 1 HP அவ்வளோ வித்தியாசம் கிடையாது. 1 HP போட்டோம்னா நமக்கு 4 மணி வரைக்கும் தரும். என்றைக்குமே ஆஃபீஸ் மோட்டர் வாங்கினா 1 HP மோட்டர் வாங்க போகலாம். அதே மாதிரி காசுக்கு அவ்வளோதான் கிடையாது. சிம்பிளான விஷயம் தான். நன்றி, வணக்கம்.